हेलो अम्मा ना इनकी ऑफिस कैबல வரல ஆட்டோல வந்துட்டு இருக்கேன் அப்படியே ஏமா என்னாச்சு இல்லம்மா ஆபீஸ் கேப் ஏதோ ரிப்பேர்னு சொன்னாங்க அதான் ஆட்டோல வந்துட்டு இருக்கேன் சரிமா ரொம்ப லேட் ஆயிடுச்சு பாத்து பத்திரமா வாமா ஓகே அம்மா வண்டி ரிப்பேர் ஆச்சு போல் வந்ததுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு வேறு வண்டி பிடிச்சி போயிடு. இந்த நேரத்தில் வண்டி எங்கேண்ணா கிடைக்கும்? தோமா சபே தருதுல்ல அதை கிராஸ் பண்ணோடனே ஆட்டோ சென்டர் இருக்குது, அங்கே போனீங்கன்னா நிறைய ஆட்டோ நிற்கும். சரிண்ணா, அங்கேருந்து அப்படியே போயிடலாம். ஓகேண்ணா. அந்த பக்கம் போகிறது சேஃபாண்ணா? நம்ம ஏரியா தான்மா, பயப்படாமல் போ.
இந்தா. டேய் பார்த்து போங்கடா. அந்த பக்கம் போலீஸ் இருக்கும், இந்த பக்கமாக போங்க. சரியா? ஏம்மா என்னம்மாச்சு? ஆஃபீஸ் விட்டு வரும்போது இந்த சப்வேல அடி வாங்கி கீழே விழுந்தது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. எங்கம்மா வேலை பார்க்குற நீ? ஐடி கம்பெனியில். ஏம்மா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறோங்கிற இப்படி தான் வருவியா? நைட்டில் தனியாக வரலாமா? சிட்டியில் எவ்வளோ கிரைம் நடந்துட்டு தெரியுமா? இல்லை, ஆஃபீஸ் கேப் ரிப்பேர்னு சொன்னாங்க, அதான். சரி, என்ன கலர்மா ட்ரெஸ் போட்டிருந்தாங்க? 2 பேரும் பிளாக் டிஷர்ட்டும் முகமூடியும் போட்டிருந்தாங்க சார். என்னம்மா இது பிளாக் டிஷர்ட்டு முகமுடிங்கிற? நைட்டில் இப்படி தான் ஒரு பொண்ணு தனியாக வரதா? இந்த நேரத்தில் எப்படிம்மா பிடிக்க முடியும்? கொஞ்சம் கூட இது இல்லாமல் இப்படி வந்துடுறீங்க. ஏ செக்டர் B2 கண்ட்ரோல் சார். சொல்லுங்கள் கண்ட்ரோல். சார், ரங்கராஜபுரம் சப்வேல ஒரு பொண்ணை அடித்து போட்டுட்டு 2 பேர் வந்து ஸ்நாச்சிங் பண்ணிட்டு போயிட்டாங்க கண்ட்ரோல். 2 பேரும் கருப்பு டிஷர்ட் போட்டிருந்ததாகவும் முகமுடி போட்டிருந்ததாகவும் சொல்கிறாங்க கண்ட்ரோல். சந்தேகப்படுற மாதிரி யாராவது 2 பேர் வந்தாங்கன்னா கொஞ்சம் பிடிச்சி விசாரிங்க கண்ட்ரோல். கொஞ்சம் பாருங்கள் கண்ட்ரோல். ஓவர் கண்ட்ரோல். உன் வீடு எங்கேம்மா இருக்கு? நுங்கம்பாக்கம் கண்ட்ரோல் ரூம் ஓவர். சந்தேகப்படுற மாதிரி சஸ்பெக்ட் யாராவது வந்தால் கொஞ்சம் பிடிச்சி விசாரிங்க கண்ட்ரோல். ஏய், வண்டி நிறுத்து, இறங்க வைங்க. ஏய், யாரா நீங்க? இறங்க வரீங்க. சொல்லிட்டே இருக்கேன், வரமாட்டீங்களா? இங்க வாங்கடா. இங்க ஏய், வெளியே வாங்கடா. என்னடா நல்ல தூக்கமா? நேற்று நைட்டு நடந்த கொலை ராபரி 2யும் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா நிற்கிறீங்க? ஸ்டேஷனுக்கு நடங்க. டேய், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்னடா பார்க்குறீங்க? நடங்கடா. எப்படி சார் அந்த 2 பசங்க தான் கொலையை பண்ணாங்கன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? அன்றைக்கி டியூட்டியில் நானும் கான்ஸ்டபிளும் இருந்தோம்ல, அப்போ கண்ட்ரோல் ரூம்லேருந்து அலர்ட் வந்துச்சு. ரங்கராஜபுரம் சப்வேல ஒரு பொண்ணுக்கிட்ட ராபரி நடந்திருக்குன்னு. சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்தாங்கன்னா பிடிச்சி விசாரிச்சு வைன்னு சொல்லிட்டு நான் ரவுண்ட்ஸுக்கு கிளம்புனேன். அப்போ தான் அந்த வண்டி வர சத்தம் கேட்டுச்சு. துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தேன். கான்ஸ்டபிளை சுட்டுட்டு 2 பசங்க தப்பிச்சு போய்கிட்டு இருந்தாங்க. அவனுங்களை உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவனுங்க இந்த ஏரியா பசங்க தான். அந்த நேரம் நான் அங்கே இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா என்னையும் போட்டிருப்பாங்க. எப்படி சார் பார்க்க படித்த பசங்க மாதிரி இருக்காங்க, இந்த சின்ன வயசில் எப்படி சார் கிரிமினலாக இருப்பானுங்க? 10 மீன் போட வேண்டிய மீன் தொட்டியில் நீ எத்தனை மீனையா போடுவ? என்ன சார் 10 மீன் போடலாம்? 100 மீனை போடுதே அந்த சமுதாயம்.
அத்தனை மீனை ஒன்றா போட்டால் என்ன ஆகும்? செத்து போயிருமே சார். அதான் ஏன் நடக்குதுங்க. 1000 பேர் படிக்க வேண்டிய இன்ஜினியரிங் காலேஜில் 1,00,000 பேர் சேர்றான். அதில் எத்தனை பேருக்கே வேலை கிடைக்குதுங்க? இந்த பாழா போன இன்ஜினியரிங்கை படிச்சுட்டு வேலை கிடைக்காத சில பேர் இந்த மாதிரி தான் கிரிமினல் ஆயிடுறாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட பசங்க தான் இந்த 2 பசங்களும். என்னையா புரிஞ்சுதா? புரிஞ்சுது சார்.